he dash going to school. He வந்து object, go goes going. அப்போ future tense, to school வந்து subject, அப்போ is தான் வரும். He dash going to school. He dash going to school. He are going to school. சச்சா இது நல்லா இல்ல. He has going to school. சச்சா இதுவும் நல்லா இல்ல. He and going. சச்சா இது ரொம்ப கேவலமா இருக்கு. He is going to school. He is going to school. இது ஓகே, கேட்க நல்லா இருக்கு. ஒரு வழியா 1 மார்க் முடிச்சாச்சு. அடுத்து தியரி எழுதணும். தியரிக்கு தேவையான வேர்ட்ஸ் 1 2 3 4 5 6 7. ஓகே, எல்லாரும் வந்துட்டாங்கல்ல? எல்லாரும் இருக்காங்க. என்னங்க சின்ராசு என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு. சீக்கிரம் எடு. எழுதி வச்சிருக்க